ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வெல்கம் பேக் டு மை நியூ வீடியோ. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பவும் போல ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ இன்னைக்கு என்ன அன்பாக்ஸ் பண்ண போறோம்னா, திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, ஒரு கொரியர் வந்திருக்குன்னு. என்னன்னு போய் பார்க்கும்போது ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸில் வந்து வெளியவே ஜோஷ்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஜோஷ்ல நம்ம கிடைச்ச ஒரு கொரியர் தான். ஸோ இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது நானும் பார்க்கல. என்ன இருக்கும் தெரிஞ்சுக்க ரொம்பவே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு. ஸோ நீங்களும் வந்து அப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே சேர்ந்து ஒன்றாவே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ லெட்ஸ் கோ இன்டு த வீடியோ. ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். மேலே இருக்கிற இந்த ஒரு இதை ஓப்பன் பண்ணிட்டு சைட்லேயும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு பபுள் ரேப்பர் வச்சு ஃபுல்லாக ரேப் பண்ணியிருக்காங்க. அப்போது எதுவும் கிளாஸ் திங்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்பவே நிறைய பபுள் ரேப் இருக்குது. ஸோ இந்த சவுண்டே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் சினிமா. ஓகே, இது வரைக்கும் எதிர்பார்க்காத ஒன்றா இருக்குது. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்குது. இது என்னன்னு தெரில, ஒரு கேண்டில் மாதிரி தான் இருக்குது. ஆமாம், இது ஒரு கேண்டில் கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா, ஒரு கேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்ன் கேண்டில் வித் கேர். ஆமாம், இது ஒரு கேண்டில் கைஸ். எனக்கு தெரிஞ்சு வந்து சில கேண்டில்ஸ் வந்து ஒரு பர்ஃப்யூம் ஸ்மெல் வரும் வந்து நம்ம லைட்டிங் பண்ணும்போது. அப்போது அந்த மாதிரியான ஒரு கேண்டில் நினைக்கிறேன் இது. ஓகே, இது நம்ம யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா, இது நம்மளோட கத்தி தான். ஓகே, அது வேண்டாம். அப்புறம் என்ன இருக்குன்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக ஒன்று வாங்கியிருந்தோம். ஆனால் அது ரிங் லைட். இது வந்து நார்மலான ஒரு ட்ரைபாட். ஓகே, ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் எங்கள் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ லெட்ஸ் ஓப்பன் திஸ். ஸோ ஓகே, இது நல்லாவே ஒரு ட்ரைபாட் தந்திருக்காங்க. தேங்க்யூ ஜோஷ் ஃபார் திஸ். அதுவும் இல்லாமல் கூட இங்கே மெர்க்யூரியெல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து இன்னொரு பாக்ஸு கிஃப்ட் தந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு யூஎஸ்பி கேபிள் இருக்குது. அந்த கேபிள் நம்ம எடுத்துட்டோம். இதில் வந்து என்னென்னா எல்இடி மெசேஜ் லைட் பாக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே எப்படி இருக்கும் என்ன இருக்கும் தெரில. லெட்ஸ் பார்த்துடலாம். கவுண்டவுன்ஸ் மெசேஜஸ் ஆர் ரிமைண்டர்ஸ் கார்ட் லைட் பாக்ஸ் கிரியேட் யுவர் ஓன். ஓகே, அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆல்பபெட்ஸ் வச்சு நம்மளே வந்து ஓனாக நம்ம ஒரு மெசேஜ் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து லைட் வருமா இருக்கும். ஓ, இது வந்து ஆமாம் தனித்தனியாக இருக்குது. அப்போது நான் நினைக்கிறேன் இது வந்து ஒன்றோட நம்ம ரிமூவ் பண்ணி இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் A to Z எல்லா ஆல்ஃபபெட்ஸும். ஆல்சோ ஆல்ஃபபெட் மட்டுமே இல்லை, கூட கொஞ்சம் எமோஜிஸ் மாதிரியும் இருக்குது எங்கள் சைடு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, லாஸ்ட்டாக இருக்கிற ஒரே ஒரு ஸ்னோ மேன் இதோட எமோஜி மாதிரி இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, எடுத்ததுமே வந்துருச்சு, தெரியும் நினைக்கிறேன். இருங்க. ஸோ கைஸ், இதுதான் அந்த ஸ்னோ மேனுக்கான எமோஜி நான் எடுத்தது அதுலேருந்து. ஓகே, ஸோ இதை வந்து இங்கே ஃபிட் பண்ணி பார்ப்போம். யா வச்சாச்சு. அண்ட் இதை வந்து இனிமேல் நம்ம லைட் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம், இதில் ஆன் ஆஃப் சுவிட்சஸ் இருக்குது, தெரியும்ல? ஆன் ஆஃப் சுவிட்சஸ் இருக்குது. யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த யூஎஸ்பி கேபிளில் நம்மளால் இந்த ஒரு சாக்கெட்டில் நம்மளால் இன்சர்ட் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குதுன்னா, பேட்ரி போடுற மாதிரி அவங்க வந்து ஸ்லாட் தந்துருக்காங்க, இது ஓப்பன் பண்ணி போடுற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேட்டரிஸ் போட்டும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாலில் மாட்டுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வால்லே நம்ம வந்து பேட்டரிஸ் போட்டு இதை வந்து மாட்டிக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச மெசேஜை வந்து நம்ம இதில் வந்து அந்த ஒரு டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி இதில் வச்சுட்டு நம்மளால் வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஜோஷ் ஃபார் திஸ் கிஃப்ட். அண்ட் இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். ஸோ until then, take care. Bye bye.